வந்துட்டு கலெக்ஷனை டைமண்ட் கலெக்ஷனை வந்துட்டு லான்ச் பண்ணியிருக்கோம். இது வந்துட்டு முதல்ல வந்துட்டு அயானா அப்படிங்கிற ஃப்ளவர் கலெக்ஷனை லான்ச் பண்ணோம். இது 2வது கலெக்ஷன் இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி தொடர்ந்து வந்துட்டு நிறைய கலெக்ஷனை லான்ச் பண்ண போகிறோம். ஏற்கனவே எங்களுடைய சிஓஓ சொன்ன மாதிரி வந்துட்டு நீர்வீழ்ச்சியிலிருந்து இன்ஸ்பிரேஷன் எடுத்து இந்த ஜுவல்லரியை பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 70 டிசைன் பண்ணியிருக்கோம். இது இன்றைக்கி எங்களுடைய எல்லா பிரான்ச்லேயும் இன்றைக்கி கிடைக்கிற மாதிரி வந்துட்டு பண்ணியிருக்கோம். எல்லா பிரான்ச்லேயும் அறிமுகப்படுத்துகிறோம். எல்லா பிரான்ச்லேயும் இன்னிலிருந்து கிடைக்கும். சென்ற முறை வந்துட்டு இந்த அயானா அப்படிங்கிற கலெக்ஷனை பண்ணோம். அது வந்துட்டு நல்ல மக்களுடைய ஆதரவு இருந்துச்சு. அதே மாதிரி வந்துட்டு இந்த ஜுவல்லரிக்கும் மக்களிடம் வந்துட்டு நல்ல வரவேற்பு இருக்கும் அப்படின்ட்டு நம்புகிறோம். இந்த JewelOne இதுக்கு பின்னாடி வந்துட்டு ஒரு பெரிய மலை அப்படின்னு சொல்லலாம். மலை அப்படிங்கிறது வந்து எமரால்ட் ஜுவல் இண்டஸ்ட்ரி இந்தியா லிமிடெட். எமரால்ட் ஜுவல் இண்டஸ்ட்ரியில் கிட்டத்தட்ட வந்துட்டு 5800 பேர் வந்துட்டு வேலை செய்கிறாங்க. எமரால்ட் ஜுவல் இண்டஸ்ட்ரியில் வந்துட்டு தங்க நகைகள், வைர நகைகள், பிளாட்டினம் நகைகள் மற்றும் வெள்ளி நகைகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ணுறோம். எது பண்ணாலும் வந்துட்டு கலைநயம் வாய்ந்ததாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சி பண்ணுறோம். இன்றைக்கி இந்தியாவிலேயே இல்லை, உலகத்திலேயே வந்துட்டு ஒரு முன்னோடியாக இருக்கணும் அப்படின்ட்டு நினச்சி ஒவ்வொரு நகையும் உற்பத்தி பண்ணி மக்களுக்காக கொடுக்குறோம். நிறைய எங்களுக்கு வந்துட்டு ஆதரவு இருக்குது. நான் நிறைய பண்ணிகிட்டே இருக்கோம். இன்னும் புதுசாக வந்துட்டு பண்ண போகிறோம். வர்ற 15ஆம் தேதியில் வந்துட்டு பெங்களூரில் ஒரு பெரிய ஜுவல்லரி ஷோ நடக்க போகுது. அதில் வந்துட்டு நிறைய புது டிசைனை வந்துட்டு அறிமுகப்படுத்துகிறோம். கிட்டத்தட்ட 7000லேருந்து 10,000 புது டிசைனை வந்துட்டு அறிமுகப்படுத்துகிறோம். கண்டிப்பாக அதுக்கும் வந்துட்டு நல்ல ஆதரவு இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன்.